வணக்கம், இது ஆர்த்தி கஃபே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வறட்டு இருமல், சளியினால் ஏற்படக்கூடிய தொண்டை தொந்தரவு, அது எல்லாத்தையும் வீட்டிலேயே சுலபமா எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எளிய முறை பார்க்க போறோம். ஸோ அந்த வறட்டு இருமல், சளியினால் ஏற்படக்கூடிய இருமல், தொண்டையில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைக்கும் சூப்பரான ஒரு மருந்துங்க அது. ஸோ சித்தரத்தை வந்து இவ்வளவு ஒரே ஒரு நபருக்கு தான் நான் அளவு சொல்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு இப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்ல அப்படியே ஒரு மாதிரி காப்பர் கலரில் இருக்கும், தாமிர கலரில் இருக்கும். ஸோ அந்த ஒரு சின்ன பீஸை, ஒரே ஒரு குட்டி கட்டி வெல்லம், இது அவாய்ட் பண்ணிட்டாலும் பரவாயில்ல தான். ஆனால் ஃபஸ்ட்டு குடிக்கும் பொழுது இந்த காரத்துக்கு இது கொஞ்சம் இருந்தால் நமக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஒரு 100 ml தண்ணி. ஸோ இப்போ இதை என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, அம்மியில் வச்சு இந்த சித்தரத்தையை நல்லா மேக்ஸிமம் எவ்வளவு தட்ட முடியுதோ தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் எடுத்துகிட்டு இருந்த இந்த சின்ன அளவு பீஸ்க்கு இந்த அளவுக்கு தட்டுனதுக்கப்புறமா பொடி கிடச்சிருக்கு. இதை நான் 2ஆக பிரிச்சிருக்கேன். இதை வந்து ஒருவேளை காலம்பரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து சாயங்காலத்துக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப எடுத்துக்கிட்டோம்னாலும் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த அளவு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த பாதி போர்ஷனை மட்டும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டு இது போட்டுக்கலாம், வெல்லம் போட்டு 100 ml தண்ணியை விட்டு அது பாதியாக கொதிக்கிற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஸோ வெல்லத்தை போட்டுருவோம், தண்ணியை விட்டுருவோம். இது வந்து பாதியாக குறையட்டும். ஸோ இது வந்து பாதியாக கொதித்து குறைஞ்சிடுச்சு. இந்த டயத்தில் வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ எக்ஸாம்ஸுக்கு குழந்தைகள் படித்து ஒரு சிலருக்கு தொண்டை வந்து கட்டிக்கும். அந்த மாதிரி சமயத்துலையும் இதை கொடுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கு வந்து இது கொடுக்க வேண்டாம், காரமும் ஜாஸ்தி. அவங்க வந்து நம்ம குழந்தைகள் நல மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி தான் நம்ம அவங்களுக்கு மருந்து கொடுக்கணும். ஒரு 10 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு இது சூட் ஆகும். இன்கேஸ் சித்தரத்தை பொடி கடைகளில் கிடைக்குது, அதை பயன்படுத்துகிறதா இருந்தால் ஒரு 1/2 டீஸ்பூன், 100 ml தண்ணிக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வடிகட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சித்தரத்தை கஷாயம் ரெடி ஆகிடும். ஸோ நம்ம எடுத்துகிட்டு இருந்த தண்ணி வந்து பாதி அளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஆனால் அதே கப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது குடிக்கிற பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா லைட் சூடாக இருக்கும்பொழுது குடித்தோம் அப்படின்னா தொண்டைக்கு எதமாகவும் இருக்கும், தொண்டை பிரச்சனைகள் சூப்பராக சரியாயிடும். இன்னொரு மருந்தும் அடுத்து தொண்டை கட்டு, அதுக்கு என்ன மருந்து யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். தொண்டை கட்டுக்கான ஒரு அருமையான மருந்து என்னன்னு பார்த்தோம்னா, அதிமதுர பொடி ஒரு 2 சிட்டிகை, மிளகு பொடி 2 சிட்டிகை, சுக்கு பொடி 2 சிட்டிகை, ஒருத்தருக்கு 100 ml தண்ணி. இப்போ இந்த பொடிகள் எல்லாத்தையுமே அப்படியே ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த 100 ml தண்ணியையும் விட்டு இது பாதியாக சுண்டுற அளவுக்கு கொதிக்க விடணும். இதில் வந்து நம்ம ஸ்வீட்டு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது தான். அந்த ஃபஸ்ட்டு டைம் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா ஒரு கொஞ்சமாக ஒரு வெள்ளைக்கட்டியோ இல்லை பனை வெல்லமோ சேர்த்துக்கிறது வந்து தப்பு இல்லை. இதை பாதியாக கொதிக்கும்பொழுது பார்க்கலாம். ஸோ அந்த 3 பொருளையும் போட்ட கஷாயம் பாதியாக வத்திடுச்சு, கொதிச்சு. அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதே டம்ளரில் ஊற்றிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடித்தா போதும், தொண்டைக்கட்டு சீக்கிரமாக விட்டுரும். ஸோ தொண்டையில் ஏற்படக்கூடிய வறட்டு இருமல், சளியினால் ஏற்படக்கூடிய இருமல், சளியினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுக்கான சித்தரத்த கஷாயம், பர்டிகுலராக தொண்டைக்கட்டுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய அதிமதுர கஷாயம், ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம 2 கஷாயத்தையும் அட் அ டைமில் எடுக்க வேண்டாம். நீங்கள் ரெண்டுமே குடிக்கிறதா இருந்தால் சித்தரத்த கஷாயத்தை காலம்பரை எடுத்துக்கலாம், இந்த அதிமதுர கஷாயத்தை ஈவினிங் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டையும் ஒரு வேளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.